வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை நாங்கள் அறிய எங்களுக்கு எழுதுங்கள். நன்றி. வணக்கம். பழைய தமிழ் சினிமா பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், சொல்லாடல், அவர்களுடைய கற்பனை வளம் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி என்ற பாடல். படம் பாக்கியலட்சுமி. பாடியவர் பி. சுசீலா. பாடல் வரிகள் கவிஞர் கண்ணதாசன். வெளிவந்த ஆண்டு 1961. இயக்கம் கே.வி. ஸ்ரீனிவாசன். நடிகர்கள் ஜெமினி கணேசன், சௌகார் ஜானகி. இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி. சௌகார் ஜானகி ஒரு இளம் விதவை. பால்ய விவாகம் செய்து கணவரை இழந்தவர். ஜெமினி கணேசனும் சௌகார் ஜானகியின் தோழியும் திருமணம் செய்து கொண்டவர்கள். அவர்களுடன் சௌகார் ஜானகி சேர்ந்திருப்பார். இந்நிலையில் ஒரு நாள் ஒரு புகைப்படத்தை பார்த்து தன் கணவர் உயிருடன் தான் இருக்கிறார் என்பதையும், அவர் தோழியைத்தான் திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் என்பதையும் தெரிந்து கொள்வார். விதவை கோலத்தில் இருக்கும் அவர் தனக்கு தெரிந்த உண்மையை வெளியிட முடியாமல் தவிக்கும் அவர் இந்த பாடலை தன் உணர்வுகளை வெளிப்படுத்தும் விதமாக அமைந்த அருமையான பாடல். பி. சுசீலாவின் இனிமையான குரல், விஸ்வநாதன் அவர்களின் இசை, கண்ணதாசனின் பாடல் வரிகள் எல்லாமும் சேர்ந்து இந்த பாடலை கேட்கும்போது எங்கோ அழைத்து சென்று விடுகிறது. பாடல் வரிகளை பார்க்கலாம். மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி, மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை, காரணம் ஏன் தோழி, காரணம் ஏன் தோழி. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. இனிமையான மாலை பொழுதின் மயக்கத்தில் நான் கனவு கண்டேன் தோழி. மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை. மனதில் இருக்கிறத சொல்ல வார்த்தைகள் இல்லாமல் தடுமாறுகிறேன் தோழி. இன்பம் சில நாள் துன்பம் சில நாள் என்றவர் யார் தோழி, இன்பம் கனவில் துன்பம் எதிரில் காண்பது ஏன் தோழி. இன்பம் சில நாள் துன்பம் சில நாள் என்று சொன்னவர் யார்? இன்பம் கனவில் துன்பம் எதிரில். எனக்கு இன்பம் கனவில் மட்டுமே, துன்பம் எதிரிலேயே ஏன் தோழி. மனம் முடித்தவர் போல் அருகினிலே ஒரு வடிவு கண்டேன் தோழி, மங்கையன் கையில் குங்குமம் தந்தார் மாலையிட்டார் தோழி, வழி மறந்தேனோ வந்தவர் நெஞ்சில் சாய்ந்து விட்டேன் தோழி, அவர் மறவேன் மறவேன் என்றார் உடனே மறந்து விட்டார் தோழி, என்னை மனம் முடித்தவர் போல் அருகினிலே ஒரு வடிவான அழகனை கண்டேன், மங்கையன் கையில் குங்குமம் தந்தார் மாலையிட்டார் தோழி, எனக்கு குங்குமம் கொடுத்து மாலையிட்டார் தோழி, வழி மறந்தேனோ வந்தவர் நெஞ்சில் சாய்ந்து விட்டேன் தோழி, என்னுடைய வழியை மறந்து நான் வந்தவர் நெஞ்சில் சாய்ந்து விட்டேன் தோழி, அவர் மறவேன் மறவேன் என்றார் உடனே மறந்து விட்டார் தோழி, என்னிடம் மறக்க மாட்டேன் என்று உறுதி கொடுத்தவர் உடனே மறந்து விட்டார் தோழி. கனவில் வந்தவர் யாரென கேட்டேன், கணவர் என்றார் தோழி, கணவர் என்றால் அவர், கனவு முடிந்ததும் பிரிந்தது ஏன் தோழி. கனவில் வந்தவரை யாரென கேட்டேன், என் கணவர் என்றார், கணவர் என்று சொன்னவர் கனவு முடிந்ததும் பிரிந்தது ஏன் தோழி. இளமையெல்லாம் வெறும் கனவு மயம், இதில் மறைந்தது சில காலம், என்னுடைய இளமை காலமெல்லாம் கனவிலேயே மறைந்தது, தெளிவும் அறியாது முடிவும் தெரியாது
மயங்குது எதிர்காலம், இதற்கு தீர்வும் அறியாது முடிவும் அறியாது என்னுடைய எதிர்காலம் மயங்குகிறது. மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை, காரணம் ஏன் தோழி? என் மனதில் இருப்பதை வார்த்தைகளால் என்னால் விளக்க முடியவில்லை. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை, காரணம் ஏன் தோழி? இன்பம் சில நாள் துன்பம் சில நாள் என்றவர் யார் தோழி? இன்பம் கனவில் துன்பம் எதிரில் காண்பது ஏன் தோழி? மனம் முடித்தவர் போல் அருகினிலே ஒரு வடிவு கண்டேன் தோழி. மங்கையின் கையில் குங்குமம் தந்தார், மாலையிட்டார் தோழி. வழி மறந்தேனோ வந்தவர் நெஞ்சில் சாய்ந்து விட்டேன் தோழி. அவர் மறவேன் மறவேன் என்றார், உடனே மறந்து விட்டார் தோழி. கனவில் வந்தவர் யாரென கேட்டேன், கணவர் என்றார் தோழி. கணவர் என்றால் அவர் கனவு முடிந்ததும் பிரிந்தது ஏன் தோழி? இளமையெல்லாம் வெறும் கனவு மயம், இதில் மறைந்தது சில காலம். தெளிவும் அறியாது முடிவும் தெரியாது மயங்குது எதிர்காலம். மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை, காரணம் ஏன் தோழி? அற்புதமான இந்த பாடலை நீங்களும் ஒரு முறை கேட்டு பாருங்கள். ஒரு இளம் விதவையை தன் கண் முன்னேயே கணவரை வைத்துக்கொண்டு, அவர்தான் கணவர் என்று சொல்ல முடியாமல் தோழியின் கணவர் என்பதை புரிந்து கொண்டு மயங்குகிறார். வார்த்தைகளை மறைவாக பயன்படுத்தி பாடலை பாடியிருக்கிறார். இனிமையான அருமையான குரலில் பாடல் அருமை. நன்றி, வணக்கம். இது போன்ற ஒரு பாடலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.